In this video, NCERT History, Class 11, Chapter 4, Pakla, the Central Islamic Land. 11th history is the theme. This is the second theme of empires, the second part of the Central Islamic Land. In the chapter full, we have Islam foundation. That is how it spread. What are the issues in the past? We will talk about Islamic community. Society. This is a unified past because நிறைய community வந்து சேர்ந்ததா வந்து இந்த இஸ்லாமிக் கம்யூனிட்டி இது மட்டும் இல்லாம இந்த இஸ்லாம் அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட 1600 ல இருந்து 1200 CE ல ஈஜிப்ட்ல ஒரு vast territory வந்து expand ஆயிருக்கும் இந்த இஸ்லாமிக் அப்படின்றது வந்து வெறும் ரிலிஜியனா மட்டும் இங்க மென்ஷன் பண்ணாம ஓவராலா ஒரு சொசைட்டியாவும் அப்புறம் அந்த இஸ்லாமிக்கோட கல்ச்சுரல் ஹிஸ்டரி அப்புறம் அது சார்ந்த சில விஷயங்களை வந்து இந்த இஸ்லாமிக் Sliding on the mention Pinikanga. In the society of Porthavarikim, other in the Islam Abdinra, the Verum religion, Matime Adipadia, Konde, Elam, Aukitagram, Elame, under the Kadayad, other in the society of Dinra, the Verum religion, Matime Adipadia, under the Kadayad, even Muslims Rikanga, Angload of faith, upper on the Angload of social dominance, Matta Vishanglum, Vachidam, in the society Abdinra, the form Panir Panga, in the Islamic society, in the Islamic community. Muslim அல்லாத சில பேரும் இருந்திருக்காங்க அதாவது எப்படி கிறிஸ்டியன்டம் அப்படின்றதுல ஜூஸ் இருந்தாங்களோ அதாவது கிறிஸ்டியனிட்டில ஜூஸ் அப்படிங்கறவங்க வந்து இருப்பாங்க அவங்க வந்து ஒரு லோவர் கிளாஸா இல்லனா இன்ஃபீரியர் கிளாஸா வந்து இருப்பாங்க அதே மாதிரி இந்த இஸ்லாம்ல வந்து நான் முஸ்லிம்ஸும் இருந்திருக்காங்க அவங்கள வந்து கொஞ்சம் இன்ஃபீரியரா ட்ரீட் பண்ணிருக்காங்க அதாவது முஸ்லிம்ஸ்லாம் Superior avum, non-Muslims la vandu inferior avum andha kaalathil vandu kaalakattathil vandu treat pannirukanga. In the Islam pathi nama nariya vazhila vandu therinjikrom. For example, vandu Chronicles. In the Chronicles vandu Arabic la vandu Tawarikh appdin solittu koduthirupanga mention pannuvanga. In the chapter full ave pathinga appadina oru oru vaarthaikana Arabic wordum vandu pakkathile vandu koduthirupanga. So adhaiyum na mention pannite varan. So indha maadhiri Chronicles அப்படின்றது வந்து அரபிக்ல வந்து தவாரிக் அப்படினு சொல்லிட்டு மென்ஷன் பண்றாங்க இந்த Chronicles மூலமா வந்து நம்ம நிறைய வந்து இஸ்லாம் பத்தி தெரிஞ்சுக்கிறோம் இது மட்டும் இல்லாம நிறைய வந்து செமி ஹிஸ்டாரிக்கல் வர்க் லைக் வந்து பயோகிராபிஸ் இது வந்து சிரா அப்படினு சொல்லிட்டு சொல்வாங்க அதே மாதிரி நிறைய பேர் வந்து சொல்வாங்களே அந்த ப்ராம்ப்டோட சேயிங் அப்புறம் வந்து அவர் என்னலாம் பண்ணாரு அப்படின்றது வந்து ஹதீத் அப்படினு மென்ஷன் பண்றாங்க இது மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இது மட்டும் இல்லாம குர்ஆன்ல இருக்கிற சில கமெண்ட்ரிஸ் இது வந்து தஃப்ஸீர் அப்படினு சொல்லிட்டு சொல்றாங்க இது மட்டும் இல்லாம நிறைய ஐ விட்னஸ் ரிப்போர்ட்ஸ் இருக்கு இல்லையா அது மூலமா தெரிஞ்சுக்கிறோம் அத வந்து இந்த ஐ விட்னஸ் ரிப்போர்ட்ஸ் வந்து அக்பர் அப்படினு சொல்லிட்டு மென்ஷன் பண்றாங்க இது மட்டும் இல்லாம மிடிவல் டைம்ல இருந்த முஸ்லிம் ரைட்டர்ஸ் இருக்காங்களே இவங்களுமே நிறைய விஷயங்களை வந்து எழுதி இருக்காங்க ஃபார் எக்ஸாம்பிள்க்கு நிறைய கான்ட்ரோவர்ஷியல் இஷ்யூஸ் இருக்குன்னு வெச்சுக்கோங்க அத வந்து நிறைய பேர் வந்து பார்த்து Write Panirkanga Ore event and Nari writers on the Anglo point of view, Anglo version Lavanda, write Panirkanga. So either Mulimamu Namanda Nama in the Islam Patin area on the Terenchikro, either Matam Lama Naria, authentic reports circa, either on the Kabar Abdin Solita mentioned Pantana, either on the Takala at the Clar, Naria critical method which analyze Pani and the chain of transmission la character, carding only analyze Pani the Adalana Medicum in the chain of transmission on the Isnath Abdin Solita Arabic Lavan, they mentioned Pantranga in the chronic. And the chronics எல்லாமே chronics அப்புறம் வந்து semi historical works எல்லாமே maximum வந்து arabic ல தான் வந்து எழுதி இருக்காங்க இந்த arabic ல எழுதுனதுல ஒரு பெஸ்டான விஷயம் அப்படினு சொல்லிட்டு என்ன சொல்றாங்க அப்படினா tariq of tabari அப்படினு சொல்லிட்டு mention பண்றாங்க இந்த tariq of tabari அப்படிங்கறோட மீனிங் என்னன்னு பார்த்தோம்னா history குறிப்பா சொல்லணும் அப்படினா history of prophet muhammad இவரை பத்தின history தான் வந்து இந்த tariq of tabari அப்படினு சொல்லிட்டு mention பண்றாங்க இந்த tariq of tabari அப்படின்றது வந்து இங்கிலீஷ்ல கிட்டத்தட்ட 38 volume ல வந்து translate பண்ணிருக்காங்க இது மட்டும் இல்லாம நிறைய Persian Chronicles இந்த Persian Chronicles எல்லாமே வந்து ஈரான் அப்புறம் வந்து சென்ட்ரல் ஏஷியால இருந்த people வந்து எப்படி ட்ரீட் பண்ணாங்க அங்க இருந்த இது எப்படி வந்து இஸ்லாம் இருந்தது அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணது இதே மாதிரி கிறிஸ்டியன்ஸ்லயும் சில வந்து Chronicles வந்து இருக்கு இது எல்லாமே வந்து சிரியாய்க்ல இருக்கு இந்த சிரியாய்க் அப்படின்றது வந்து அராமைக் லாங்குவேஜ் வந்து சார்ந்தது இந்த அராமைக் அப்படின்றது வந்து ஒரு வட்டார மொழி மாதிரி ஒரு ரீஜியன்ல இருக்கிற people வந்து பேசுறது சோ இது சார்ந்தது தான் வந்து இந்த சிரியாய்க் அப்படின்றது
இந்த அராமைக் லாங்குவேஜ் அப்படின்றது வந்து ஹீப்ரோ அப்புறம் வந்து அரபிக் இது ரிலேட்டடான லாங்குவேஜும் கூட தான். இது மட்டும் இல்லாமல் இந்த அசோகன் இன்ஸ்கிரிப்ஷன் இருக்கு இல்லையா, அதுலேயும் வந்து இந்த லாங்குவேஜ் வந்து இருக்குது. ஸோ இதெல்லாம் இந்த விஷயத்துலலாம் இந்த விஷயமாக கூட இந்த விஷயங்கள் மூலமாக கூட நம்மளால் இஸ்லாமை பற்றி நிறைய வந்து தெரிஞ்சிக்க முடியுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் நிறைய லீகல் டெக்ஸ்ட்டு, ஜியாகிரஃபிஸு, அப்புறம் ட்ராவல் வ்ளாக்ஸு, லிட்ரேச்சர் ஒர்க்ஸு, ஸ்டோரிஸ், போயம், இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்களை வச்சு நம்ம வந்து இஸ்லாமை பற்றி தெரிஞ்சிக்க முடியும். நிறைய டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் வந்து கிரீக் அப்புறம் வந்து அரபிக் லாங்குவேஜில் இருக்குது. அப்புறம் வந்து பைப்பிரிஸ் இது வந்து அந்த பனவோல இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்களை எழுதியிருப்பாங்க. இதை தான் வந்து பைப்பிரிஸ்ன்னு சொல்லுவோம். இது மூலயமா தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் நியூமிஸ்மேட்டிக்ஸ், ஸ்டடி ஆஃப் காயின்ஸ், அப்புறம் எபிகிராஃபி, அந்த இன்ஸ்கிரிப்ஷன் பற்றி படிப்போம் இல்லையா, இது மூலயமாவும் தெரிஞ்சுக்கிறோம். இது மட்டும் இது இல்லாமல் ஒரு ப்ராப்பரான ஹிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாமுக்கு எப்போ ஆரம்பிச்சது, எப்போ எழுத ஆரம்பித்தாங்க அப்படின்னா 19th century ஜெர்மன் அப்புறம் வந்து நெதர்லாண்டில் இருக்கிற யூனிவர்சிட்டிஸில் இருக்கிற ப்ரொஃபஸர்ஸ் வந்து ப்ராப்பராக இஸ்லாமுக்கு வந்து அப்போ தான் வந்து ஹிஸ்ட்ரி அப்படின்றத வந்து எழுத ஆரம்பிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் கொலோனியல் பீரியட்ஸ் இருக்கு இல்லையா, அவங்க அதாவது இந்த ஃப்ரெஞ்சு பிரிட்டிஷ் போன்றவங்க வந்து அந்த காலகட்டத்தில் மிடில் ஈஸ்ட் அப்புறம் வந்து நார்த் ஆப்பிரிக்காவில் வந்து நிறைய வந்து அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டாக காமிக்க ஆரம்பித்தாங்க. அதனால் அவங்களும் வந்து நிறைய வந்து இஸ்லாமை பற்றி ஸ்டடிஸ் அப்புறம் வந்து ரிசர்ச் பண்ண ஆரம்பித்தாங்க. கிறிஸ்டியன் ப்ரீஸ்டெல்லாம் இருக்காங்களே, அவங்க வந்து நிறைய இஸ்லாமை பற்றி ஹிஸ்ட்ரிஸ் வந்து எழுதியிருக்காங்க, நிறைய ஒர்க் பண்ணியிருக்காங்க. பட் வந்து அவங்க என்ன தான் வந்து ஒர்க் பண்ணாலும் அவங்க எதுக்காக பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோன்னா அவங்க வந்து இஸ்லாமை கிறிஸ்டியானிட்டி கூட அந்த காலகட்டத்தில் நிறையவே கம்பேர் பண்ணுவாங்க. அதுக்காக கம்பேர் பண்ணுறதுக்காக நிறைய விஷயங்கள் வந்து இஸ்லாமை பற்றி அவங்களும் வந்து எழுத ஆரம்பித்தாங்க. இது மட்டும் இல்லாமல் சில ஸ்காலர்ஸ் இவங்களை வந்து ஓரியன்டலிஸ்ட்னு சொல்லுவாங்க. ஓரியன்டலிஸ்ட்னா ஒன்றும் கிடையாது, ஈஸ்ட் சைடில் இருக்கிற லாங்குவேஜை வந்து பேசுகிறாங்களாம். குறிப்பாக வந்து இங்கே வந்து அரபிக்கை வந்து மென்ஷன் பண்ணுறாங்க, அப்புறம் வந்து பர்ஷியன் மென்ஷன் பண்ணுறாங்க. இந்த மொழிகளில் நான் ஒரு மொழி அறிவு அதிகம் பெற்றவங்களை வந்து ஓரியன்டலிஸ்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க வந்து நிறைய அந்த இஸ்லாமை பற்றின விஷயங்களை வந்து கிரிட்டிக்கல் அனலைஸ் பண்ணியிருக்காங்க. பிகாஸ் வந்து இது வந்து உண்மையிலே வந்து ஒரிஜினலாக அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் ஆராய்ச்சி பண்ணி இவங்களும் வந்து கொடுத்துருக்காங்க. இக்னஸ் கோல்சர் அப்படின்ற ஒரு ஹங்கேரியன் ஜூ, இவர் வந்து இஸ்லாமிக் காலேஜ், இதை வந்து அல் ஹசார் அப்படின்ற இஸ்லாமிக் காலேஜில் கைரோவில் வந்து படிச்சிருப்பார். இவர் வந்து ஜெர்மனில் நிறைய இஸ்லாமிக் லா அப்புறம் வந்து தியாலஜிலாம் பற்றி நிறையவே வந்து எழுதியிருப்பார், நிறைய ஸ்டடி பண்ணியிருப்பார். இது மட்டும் இல்லாமல் 20th century இருந்து நிறைய இஸ்லாம் ஹிஸ்டோரியன்ஸ் இருக்காங்களே, இவங்க எல்லாமே வந்து இந்த ஓரியன்டலிஸ்ட் மெத்தடை வந்து அந்த காலகட்டத்தில் நிறைய வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த ஓரியன்டலிஸ்ட்லாம் வந்து நிறைய கிரிட்டிக்கலாக அனலைஸ் பண்ணுவாங்க, இது சரி இது தப்புன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி அவங்களோட அட்வைஸை எடுத்துக்கிட்டு இந்த இஸ்லாமில் வந்து நிறைய விஷயங்களை வந்து மாற்றி இந்த இஸ்லாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பெரிய அளவில் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து அவங்க பேசி பழகக்கூடிய மற்ற ஆட்கள், அதுக்கப்புறம் வந்து பொலிட்டிக்கல், அப்புறம் எக்கனாமிக்கல் நாலேஜ், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், ஆந்த்ரோபாலஜி, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து கற்றுக்கிட்டு நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து இந்த சொசைட்டியில் வந்து இன்க்ளூட் பண்ணுறது, இந்த இஸ்லாமத்தை இது மாதிரி இன்னும் டெவலப் பண்ணிகிட்டே போயிருந்திருக்காங்க. இது மூலயமா இஸ்லாம் அப்படின்றது வந்து பெரும் அளவில் வளர ஆரம்பிச்சிருக்கு. ஒரு ஒரு ரிலிஜன் இல்லை ஒரு கம்யூனிட்டி இல்லை ஒரு சொசைட்டி அப்படின்றது வந்து தான் வந்து ஒரு இன்னொருத்தவங்களுக்கு கூட பழகுறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட இருக்கிற நல்லது கெட்டதையும் எடுத்துக்கணும், தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் வந்து ஒரு சொசைட்டி அப்படின்றத டெவலப் ஆகும் அப்படின்றதுக்கு வந்து ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து இஸ்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க வந்து காலத்துக்கு ஏற்ற மாதிரி எக்கனாமிக்கலாகவும் பொலிட்டிக்கலாகவும் அவங்கள வந்து டெவலப் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து இஸ்லாமோட ரூலர்ஸ் பற்றி பார்த்துடலாம். நான் ஃபஸ்ட்டு ரூலர்ஸை வந்து ஆர்டர் வைஸாக சொல்லிடுறேன், அதுக்கப்புறமா அவங்களை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். இஸ்லாமோட ஃபஸ்ட்டு ரூலர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா முகமது, ப்ராபத் முகமது. இவங்களோட பீரியட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா 570 632 காமன் ஏரா வரைக்கும். இந்த முகமது அப்படின்றவங்க இறந்ததுக்கு அப்புறமா கேலிஃபேட் அப்படின்ற ஒரு இன்ஸ்டியூஷன் வந்து ஃபார்ம் பண்ணுவாங்க. இந்த இன்ஸ்டியூஷனோட லீடர்ஸை வந்து கேலிஃப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க தான் வந்து இஸ்லாமோட லீடராகவும் இருப்பாங்க, அப்படி இல்லைனா வந்து இந்த ரிலீஜனோட லீடராக வந்து அப்போ அந்த காலக்கிறதுல வந்து கருதப்பட்டாங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு 4 கேலிஃபேட்ஸ் வந்து ரொம்ப முக்கியமானவங்க, அதை ஃபஸ்ட்டு யாருன்றதை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து அபுபக்கர், இவரோட காலம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 632 634 வரைக்கும் இவரோட ஆட்சி காலம். இதுக்கப்புறம் வந்து உமர் அப்படின்றவர் வருவார், இவரோட ஆட்சி காலம்னு பார்த்தோம் அப்படின்னா 634 644 வரைக்கும். இவங்களுக்கு அப்புறமா வந்து உத்மன் இல்லைனா உஸ்மான் அப்படின்றவங்க வந்து ஆட்சிக்கு வருவாங்க. இவங்களோட ஆட்சி காலம் அப்படின்றது வந்து 644 656 காமன் ஏரா வரைக்கும். இவங்களுக்கு அப்புறமா அலி அப்படின்றவர் வந்து 4th கேலிஃபஸாக வந்து வராரு, இவரோட ஆட்சி காலம் அப்படின்றது வந்து 656 661 வரைக்கும் இருக்கு. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் 4 கேலிஃபஸ்க்கு அப்புறம் உமையத் டைனஸ்டிஸ் வந்து இந்த கேலிஃபஸ் அப்படின்ற பதவி வந்து பிடிச்சிருவாங்க, அதாவது இந்த லீடர்ஷிப்க்கு வந்து இந்த டைனஸ்டிஸ்லேருந்து வருவாங்க. இவங்களோட அதாவது இந்த உமையத் டைனஸ்டியோட லீடர்ஷிப் அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட 662 750 வரைக்கும் இருக்கு. ஸோ இவங்களுக்கு அப்புறம் அபசித் அப்படின்றவங்க வந்து இந்த கேலிஃபஸ் அப்படின்ற பொசிஷனுக்கு வந்து வராங்க. இவங்க வந்து கிட்டத்தட்ட 750
45 வரைக்கும் லீடர்ஷிப்பில் இருக்காங்க. இதுக்கப்புறமா வந்து சுல்தான்ஸ் வந்து வராங்க. இந்த சுல்தான்ஸ் அப்படின்றவங்க வந்து ஸ்லேவ் டைனாஸ்டியை வந்து சார்ந்தவங்க. இந்த ஸ்லேவ் டைனாஸ்டியை சார்ந்த சுல்தான்ஸ் பற்றி நம்ம இந்தியன் ஹிஸ்ட்ரியில் நிறையவே படிப்போம். சுல்தான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி சுல்தானேஸ் படிப்போங்க. ஸோ அவங்கள பற்றி தான் நம்ம வந்து இந்த சுல்தானேஸ் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணுறோம். இவங்களோட ஆட்சிக்காலம் அப்படின்றது வந்து 950 கிட்டத்தட்ட 1200 வரைக்கும் வந்து இவங்களோட ஆட்சிக்காலம் அப்படின்றது வந்து இருக்குது. அதாவது இந்த கேலிஃபட்ஸா. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு லீடரான முகமது, அதாவது ப்ராபத் முகமது பற்றி பார்த்துருவோம். இவர் வந்து 1612 1632 வரைக்கும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இஸ்லாமை சார்ந்தவங்க எல்லாருமே வந்து சிங்கிள் காடை தான் வந்து ஒர்க்ஷிப் பண்ணணும், அதாவது அங்கெல்லாம் தான் வந்து ஒர்க்ஷிப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீச் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஸோ இவரை வந்து ஃபாலோ பண்ணுறவங்கள வந்து சிங்கிள் கம்யூனிட்டியாக உருவாக்குறாங்க. அந்த கம்யூனிட்டியோட பேர் வந்து உமா அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணுறாங்க. ஆக்சுவலி ப்ராபத் முகமது வந்து அவர் பை லாங்குவேஜாகவும் கல்ச்சராகவும் வந்து அரபு நாட்டை வந்து சார்ந்தவர். ஒரு ப்ரொஃபஷ்னலாக மர்ச்சண்ட்டாக வந்து அந்த காலத்தில் வந்து வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. 6th century பொறுத்த வரைக்கும் அரப் கல்ச்சர் அப்படின்றது வந்து அரேபியன் பெனின்சுலா, அப்புறம் வந்து சவுதர்ன் சிரியா, அப்புறம் மெசபடோமியா பொறுத்த வரைக்கும் இந்த அரப் கல்ச்சர் தான் வந்து பரவலாகவே ஒரு கல்ச்சராக வந்து இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அரப்ஸ் எல்லாருமே வந்து ட்ரைபல் கம்யூனிட்டி தான், அதாவது நிறைய ட்ரைபலில் டிவைட் ஆனது தான் வந்து அரப்ஸாக இருந்திருக்கு. குறிப்பாக வந்து இந்த ட்ரைபல்ஸ் அப்படின்றத வந்து குவாபிலா அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணுறாங்க. இந்த ட்ரைபல்ஸ் எல்லாருக்குமே வந்து ஒரு சீஃப் வந்து இருந்திருப்பாங்க. ஸோ அந்த சீஃபை எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா, ஃபேமிலி கனெக்ஷன், அப்புறம் வந்து பர்சனல் கரேஜ், விஸ்டம், ஜெனரசிட்டி இதெல்லாம் வச்சு தான் வந்து அந்த ட்ரைபலோட சீஃபை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. இதை வந்து முராவா அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து அந்த காலகட்டத்தில் ஒரு ஒரு ட்ரைபலுக்குமே வந்து அவங்களுக்கான ஓன் காட், அப்புறம் வந்து காட்னஸ், அதாவது பெண் தெய்வங்கள் ஆண் தெய்வங்கள்னு தனித்தனியாக இருந்திருக்காங்க. ஒரு ஒரு ட்ரைபலுக்கும் அவங்கள வந்து ஒரு ஐடியலா, அதாவது சாரி ஐடியலா ஒரு சிலையாக வந்து ஒரு கோயிலில் வந்து வச்சு வழிபடுற வழக்கமும் வந்து அந்த ட்ரைபல்ஸ்க்கு இருந்திருக்கு. இதை வந்து சனம் அப்படின்னு சொல்லிட்டு அரபிக் வேர்டில் வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரியான ட்ரைபல்ஸ் எல்லாருமே பெரும்பாலும் நொமாடிக்காகவும் இருந்திருக்காங்க. அவங்க வந்து ஒரு இடத்துக்கு, அதாவது ட்ரை ஏரியாவிலேருந்து கிரீன் ஏரியாவுக்கு பயணம் பண்ணுறது வந்து அவங்களோட ஒரு பிரதான வேலையாக வந்து வச்சுருக்காங்க. பெரும்பாலும் அவங்க வந்து அவங்களுக்கு ஃபுட்டுக்காகவும் அவங்களோட வெஹிக்கிள்ஸ் ஆனால் லைக் வந்து அந்த காலகட்டத்தில் கேமல்ஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்களே, அதுங்களோட ஃபுட்டுக்காகவும் வந்து இடம்பெயர்தல் வந்து அந்த காலகட்டத்தில் பண்ணியிருக்காங்க. அவங்களோட பிரதானமான உணவாக வந்து டேட்ஸ் அப்படின்றது இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. நம்மளோட ப்ராபத் முகமது இருக்கார் இல்லையா, அவருமே வந்து ஒரு ட்ரைபல் கம்யூனிட்டியை சேர்ந்தவர் தான். இவர் வந்து குராஷ் அப்படின்ற ஒரு ட்ரைபல் கம்யூனிட்டியை சேர்ந்தவர். இவர் வந்து மெக்காவில் தான் வந்து வாழ்ந்துட்டு வந்திருப்பார். மெக்காவில் ஒரு முக்கியமான கோயிலான காபா, இது வந்து ஒரு கியூப் ஸ்ட்ரக்சரில் வந்து இருக்கும். அதில் வந்து அந்த காலகட்டத்தில் வந்து நிறைய ஐடல்ஸ் வச்சு வழிபட்டுட்டு வந்திருக்காங்க. இது வந்து இவரோட கண்ட்ரோலில் வருது. நெக்ஸ்ட்டு வந்து மற்ற, அதாவது அந்த மெக்காவில் இருந்த காபாவை வந்து அங்கே இருக்கிற ட்ரைபல்ஸ் மட்டும் இல்லாமல் அவுட் சைடில் இருக்கிற ட்ரைபல்ஸுமே வந்து காபாவை வந்து ஒரு புனிதமான இடமா வந்து பார்க்குறாங்க. அங்கே வந்து நிறைய பேர் வந்து அந்த புனித பயணம் அப்படின்னு சொல்லிட்டு மேற்கொள்கிறாங்க. இதை வந்து ஹஜ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. இந்த நம்ம அரப் ட்ரைப்ஸ் பார்த்தோம் இல்லையா, இந்த ட்ரைபல் சொசைட்டி எல்லாமே பெரும்பாலும் வந்து பிளட் ரிலேஷன்ஷிப்பை வச்சு தான் இருக்கும். அதாவது ஒரு ட்ரைபல் இருக்காங்க அப்படின்னா அந்த ட்ரைபல் வந்து பெரும்பாலும் வந்து ரத்த சம்பந்தமாக தான் இருப்பாங்க. இது இல்லாமல் சில மற்ற ஃபேமிலிஸை சேர்ந்தவங்களும் இந்த ட்ரைபல் ஃபேமிலிஸில் வந்து அப்பப்போ சேர்ந்துப்பாங்க. இது எதுக்காக அப்படின்னா, அந்த ட்ரைபலோட ஸ்ட்ரென்த்தை வந்து அதிகரிக்கணும் அப்படின்றதுக்காக மற்ற கம்யூனிட்டி மெம்பர்ஸ் கூட இந்த ஒரு ட்ரைபல் கம்யூனிட்டியில் வந்து சேர்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கிற நான் அரப் இண்டிவிஜுவல்ஸ், அதாவது இந்த கம்யூனிட்டி ட்ரைபல் கம்யூனிட்டி சாராத நான் அரப் இண்டிவிஜுவல்ஸ் இருக்காங்களே, இவங்க எல்லாருமே வந்து மாவாளி அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணுறாங்க. இந்த மாவாளிஸ், அதாவது ஒருத்தவங்க வந்து ஒரு ட்ரைபல் கியூப்பில் வந்து சேர்றாங்க அப்படின்னா முஸ்லீமாக வந்து கன்வெர்ட் ஆகுறாங்க அப்படின்னா அவங்கள வந்து இவங்களுக்கு ஈக்குவலாக, அதாவது ஆல்ரெடி முஸ்லீம்ஸாக இருக்காங்களே அந்த முஸ்லீம்ஸ்க்கு ஈக்குவலாக வந்து இப்போ கன்வெர்ட் ஆகுறவங்களை வந்து அவங்க ஏற்றுக்கிறது கிடையாது. ஈவன் தோ அவங்க வந்து ஒரு தொழுகை பண்ணணும் அப்படின்னாலும் அவங்களுக்குன்னு செப்பரேட்டாக வந்து மாஸ்க்லாம் வச்சு தான் வந்து அவங்கள வந்து ட்ரீட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து மெக்கா அப்படின்றது வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஏமன், அப்புறம் வந்து சிரியாவோட ட்ரேட் ரூட் இருக்கு இல்லையா, இதோட கிராஸ் ரூட்டில் தான் வந்து இந்த மெக்கா அப்படின்றது வந்து அமைஞ்சிருக்கு. இந்த மெக்காவை வந்து சான்சுரியாவும் பார்க்குறாங்க. இந்த இடத்துல வந்து எந்த வயலன்ஸ்க்கும் வந்து ஒரு இடம் கிடையாது. அதே மாதிரி இங்கே யார் வேணாலும் வந்து விசிட் பண்ணி போகலாம். எந்த கம்யூனிட்டி சேர்ந்தவங்களா இருந்தாலும் எந்த ட்ரைபல் சொசைட்டியும் வந்து விசிட் பண்ணிட்டு போகலாம் அப்படின்றத வந்து அந்த காலகட்டத்தில் வச்சிருக்காங்க. அதே மாதிரி அந்த காலகட்டத்தில் மற்றவங்களோட பிலீஃப்ஸையும் வந்து இவங்க ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க, தெரிஞ்சிருக்காங்க அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் அரப்ஸ் அப்படின்றது வந்து பாலிஏத்திஸ்டாக தான் இருந்திருக்கு, அதாவது பல தெய்வங்களை வந்து கும்பிடுற ஒரு விஷயமா தான் வந்து அரப்ஸ் அப்படின்றவங்க வந்து இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா தான் வந்து சுப்பீரியர் அப்படின்ற காட், அதாவது அல்லாஹ் அப்படின்றது வந்து ஒரு பெரிய விஷயமா வந்து மாற ஆரம்பிச்சிருக்கு. கிட்டத்தட்ட அப்படி சொல்லணும் அப்படின்னா
இந்த முகமது அப்படின்றவர் வந்து சொல்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த அல்லாஹ் அப்படின்றவங்களை வந்து வழிபடணும்னு சொல்கிறதுக்கு வரைக்கும் முன்னாடி வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா, அரபுஸ் அப்படின்றவங்க நிறைய தெய்வங்களை சிலை வடிவங்களை வச்சு வழிபட்டுட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணுறாங்க. இதுக்கப்புறமா தான் வந்து 612 வந்து முகமது வந்து அவரை வந்து காடோட மெசஞ்சர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து டிக்ளேர் பண்ணிக்க ஆரம்பிக்கிறாரு. இதை வந்து ரசூல் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணுறாங்க. அல்லாஹ் தான் வந்து ஒரே கடவுள், அவர் தான் ஒர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறமா தான் வந்து அப்படின்ற ஒரு இதுவே விஷயமே வந்து வர ஆரம்பிக்குது. நெக்ஸ்ட் வந்து இந்த இஸ்லாமோட அதாவது அல்லாவை வழிபடுறவங்க வந்து டெய்லி ப்ரேயர் பண்ணுறது, இதை வந்து சலாத் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நிறைய பிரின்சிபல் வந்து இந்த முஸ்லீம் இல்லைன்னா இஸ்லாமில் வந்து கொண்டு வராங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து ஆல்ம்ஸ், அதாவது நன்கொடை கொடுக்கறது, ஏழை மக்களுக்கு இல்லாதவங்களுக்கு கொடுக்கறது, அதுக்கப்புறம் வந்து திருட்டுலாம் இல்லாமல் நல்ல ஒழுக்கமாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து இந்த இஸ்லாமில் வந்து கொண்டு வர ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி முகமது வந்து பண்ண ஆரம்பித்ததுக்கு அப்புறமா நிறைய முஸ்லீம்ஸ் வந்து நிறைய அப்போசிஷனை வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க. பிகாஸ் வந்து மெக்காவில் இருந்த நிறைய பணக்கார வர்க்கங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா திடீர்னு வந்து ஒரு புது ரிலிஜியன் வந்து ஃபார்ம் ஆகுது, அல்லாஹ் அப்படின்றவங்கள தான் வந்து மென்ஷன் கும்பிடணும்னு சொல்கிறாங்க, நம்ம ஆல்ரெடி வழிபட்டுட்டு இருந்த தெய்வங்களெல்லாம் வந்து கும்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, எல்லாம் வந்து சிலைகளெல்லாம் அதாவது கடவுள் சிலைகளெல்லாம் வந்து கும்பிட வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெக்காவில் இருக்கிற சில ரிலீஜியஸ் அதாவது கொஞ்சம் பணக்கார வர்க்கமாக இருப்பாங்களே அவந்த பீப்புளெலாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் முகமது அப்படின்றவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இவர் சொல்கிறத நம்புற அதாவது அல்லாவை வந்து வழிபடுற பீப்புளை வந்து ஒரு கம்யூனிட்டியாக ஃபார்ம் பண்ணுறாரு. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அதுக்கு பேர் வந்து உமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கம்யூனிட்டியை சார்ந்தவங்க எல்லாருமே வந்து ஷாகாத்தை வந்து பிலீவ் பண்ணுறவங்களாக தான் இருப்பாங்க. அந்த ஷாகாத் அப்படின்னா என்ன அப்படின்னா, அல்லாஹ் ஒருவரே கடவுள், அவர் தான் வந்து சுப்ரீம் காட், அவரை தவிர வேறு எதுவும் இல்லை அப்படின்றது தான் வந்து இந்த சகதா அப்படின்றதோட மீனிங். ஸோ இதை வந்து யாரெல்லாம் பிலீவ் பண்ணுறாங்களோ இவங்க எல்லாருமே வந்து உம்மா அப்படின்ற உம்மா அப்படின்ற கம்யூனிட்டியில் வந்து சேர்க்குறாங்க. முகமது வந்து யாரெல்லாம் வந்து ஒரு புதுசாக வந்து ஒரு ரிலீஜியனில் வந்து சேரணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து இந்த அல்லாஹ் அப்படின்ற வந்து முஸ்லீம் அப்படின்ற கம்யூனிட்டியில் வந்து சேர்றாங்க. இந்த முஸ்லீம் அப்படின்ற கம்யூனிட்டியில் சேர்ற எல்லாருக்குமே வந்து ஒரு பாதுகாப்பு வந்து ஒரு சால்வேஷன் வந்து கொடுக்கப்படுது. இதை வந்து கியாமா அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணுறாங்க. இது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து அவங்களோட ரிசோர்ஸஸை வந்து எர்த் கூட வந்து ஷேர் பண்ணுறாங்க. இதெல்லாமே அவங்களோட ஒரு பிரின்சிபலர்ஸாக அதாவது இந்த முஸ்லீம்ஸோட பிரின்சிபலர்ஸாக வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கப்புறமா 1622 முகமது வந்து மதினாலேருந்து மெக்காலிருந்து மதினாவுக்கு வந்து இடம்பெயர்றாரு. ஏன்னா நம்ம பார்த்துருந்தோம் இல்லையா, அங்கே மெக்கால இருந்த நிறைய பேர் வந்து அவங்களோட கடவுளை வந்து கும்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கப்புறமா வந்து நிறைய முஸ்லீம்ஸ்க்கு வந்து எதிர்ப்பு வர ஆரம்பிக்குது. இதனால் வந்து முகமது வந்து மெக்காலேருந்து மெதினாவுக்கு வந்து பயணம் பண்ணுறாரு வித் அவரோட ஃபாலோவர்ஸோட. இதை வந்து இந்த பயணத்தை ஹிஜ்ரா அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணுறாங்க. இந்த ஹிஜ்ரா அப்படின்ற ஒரு பயணம் வந்து வரலாற்றில் ரொம்பவே வந்து ஒரு முக்கியமான விஷயமாக சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா, மெக்காலேருந்து மெதினாவுக்கு எந்த டேட்டில் வந்து முகமது வந்து அரைவல் ஆகுறாரோ அந்த டேட்டை வந்து ஒரு பிகினிங்காக வச்சு முஸ்லீம் கேலண்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது கேலண்டரையே வந்து ஃபார்ம் பண்ணுறாங்க. இந்த கேலண்டரை வந்து பார்த்தோம் அப்படின்னா எப்பயிலேருந்து வருது அப்படின்னா 622 CEலேருந்து தான் வந்து இந்த கேலண்டர் அப்படின்றது வருது. இது பேசிக்காகவே வந்து ஒரு லூனர் இயர் தான் வந்து இந்த ஹிஜ்ரா அப்படின்றது லூனர் இயரு. இதில் வந்து கிட்டத்தட்ட 354 days வந்து இருக்குது, 12 months இருக்குது. இந்த 12 months வந்து முஹரம் டு 12 ஹிஜ்ரா அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணுறாங்க. இதில் வந்து 29-30 days வரைக்கும் இருக்குது. அதாவது நம்ம எப்படி வந்து 30, 31 சொல்கிறோம் இல்லையா அந்த மந்தில், அதே மாதிரி 29-30 days வரைக்கும் வந்து இந்த கேலண்டரில் வந்து இருக்குது. நம்ம வந்து சோலார் கேலண்டர் ஃபாலோ பண்ணுறோம்ல அந்த கேலண்டரை விட கிட்டத்தட்ட 11 days வந்து இந்த கேலண்டரில், அதாவது இந்த இஸ்லாமிக் கேலண்டரில் வந்து 11 days வந்து ஷார்ட்டராக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் எல்லா டேவுமே வந்து சன் செட்டில் தான் வந்து ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா மந்த்துமே வந்து 3 crescentல தான் வந்து ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது மட்டும் இந்த ஹிஜ்ரி கேலண்டர் இருக்கு இல்லையா, இந்த ஹிஜ்ரி கேலண்டர் வந்து கிரிகோரியன் கேலண்டர் இருக்கு இல்லையா அதோட ஒப்பிட முடியாது. அதாவது இந்த கிரிகோரியன் கேலண்டர் அப்படின்றது வந்து போப் கிரிகோரி 12 அப்படின்றவரால் 1582 CEல வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த கேலண்டர் இருக்கிற டேட்டையும் இந்த ஹிஜ்ரி கேலண்டர் இருக்கிற டேட்டையும் வந்து மேட்ச் பண்ணவே முடியாது. என்ன கேல்குலேஷன் வச்சு மேட்ச் பண்ணாலும், ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வருதுன்னு வச்சுப்போங்க, ஒரு லமனான் இல்லைனா வந்து வேறு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வருதுன்னா இந்த கேலண்டரில் இருக்கிற டேட் படி இந்த கேலண்டரில் வராது. ஏன்னா அந்த கேலண்டரோட கேல்குலேஷனே வேறு மாதிரி இருக்கும். ஸோ அந்த கேல்குலேஷன் வந்து உங்கள் புக்கில் கொடுத்துருப்பாங்க, நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்
நெக்ஸ்ட் வந்து இஸ்லாமோட ஃபைவ் பில்லர்ஸ் பற்றி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து சகதா. இந்த சகதா அப்படின்றது ஒன்றும் கிடையாது, தேர் இஸ் நோ காட் பட் அல்லாஹ், அதாவது கடவுள் கடவுள்னு யாரும் கிடையாது, அல்லாஹ் தான் கடவுள், கடவுளோட தூதர் வந்து முகமது தான் அப்படின்றது தான் வந்து இந்த சகதா அப்படின்றது. இதை நம்புறவங்க தான் வந்து இந்த உம்மா கம்யூனிட்டியில் வந்து இருப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து சலாத். இந்த சலாத் அப்படின்றது வந்து ப்ரேயிங், அதாவது முஸ்லீம்ஸ்லாம் வந்து ஒரு டேக்கு வந்து ஃபைவ் டேஸ் சாரி ஒரு டேக்கு வந்து ஃபைவ் டைம்ஸ் வந்து கும்பிட்றது, இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்களா, பிரேயர் பண்ணுவாங்களா, இதை தான் வந்து சலாத் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா வந்து ஆம்ஸ் அப்படி இல்லைன்னா வந்து சாகத், அதாவது இல்லாதவங்களுக்கு கொடுக்கறது, பணமோ இல்லை வேற ஏதாவது ஒரு விஷயம் வந்து கொடுக்கறது, மணியாவோ ஃபுட்டாவோ கொடுக்கறது தான் வந்து இந்த ஆம்ஸ் இல்லைன்னா சகத் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் வந்து ஃபாஸ்டிங், அதாவது சவம் அப்படின்றத வந்து ஃபாஸ்டிங் மென்ஷன் பண்ணுறோம். ஃபாஸ்டிங் அதாவது ரம்ஜான் பீரியட் இருக்குல்ல, அந்த மந்த், அந்த மந்தில் அவங்க வந்து ஃபாஸ்டிங் இருப்பாங்க இல்லையா, காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும், அதை தான் வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. ஃபிஃப்த் ஒன் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஹஜ், அதாவது புனித பயணம் அப்படின்னு சொல்லிட்டு இதை சொல்லுவாங்க. எந்த முஸ்லீமாலாம் முடியுதோ அவங்க எல்லாருமே கட்டாயமாக வந்து ஒரு தடவை வந்து மெக்காவுக்கு வந்து பயணம் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து ஹஜ் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணுறாங்க. இதுதான் இஸ்லாமோட முக்கியமான ஃபைவ் பில்லர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தோம் இல்லையா, இதில் ஒரு முக்கியமான விஷயம் நம்ம வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. என்ன அப்படின்னா இஸ்லாமா இஸ்லாம்னா என்ன, முஸ்லீம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. இஸ்லாம்னா ஒன்றும் கிடையாது, கடவுளை ஃபாலோ பண்ணுறது தான் வந்து இஸ்லாம் அப்படின்றது. முஸ்லீம் அப்படின்றது வந்து யார் வந்து கடவுளை ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்கள தான் வந்து முஸ்லீம், அதாவது யார் வந்து அல்லாவை ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்க வந்து முஸ்லீம்ஸ், அல்லாவை வந்து ஃபாலோ பண்ணுறது அப்படின்றது தான் வந்து இஸ்லாம் அப்படின்றது வந்து அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு கோட் இருக்குது, அதை வந்து ஃபஸ்ட்டே சொல்லணும்னு நினச்சா மறந்துட்டேன், அதனால இங்கே மென்ஷன் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வந்து மதீனா. முகமது வந்து மெதினாக்கு வந்ததுக்கப்புறமா ஒரு பொலிட்டிக்கல் ஆர்டர் வந்து ஃபார்ம் பண்ணுறாரு. இந்த ஆர்டரில் நிறைய பெரிய பொலிட்டிக்கல் லீடராகவும் ஆரம்பிக்கிறாரு. இதுக்கப்புறமா வந்து அந்த சிட்டிஸில், அதாவது மதீனா சிட்டிஸில் இருந்து சின்ன சின்ன சிவில் ப்ராப்ளம்ஸையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சால்வ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இதுக்கப்புறமா அந்த உம்மா கம்யூனிட்டி இருக்குல்ல, முஸ்லீம்ஸ்லாம் இருந்த ஒரு கம்யூனிட்டி, அவரோட பிலீவர்ஸ், இந்த கம்யூனிட்டிஸ்க்குள்ள மற்ற கடவுள்களை வந்து வழிபடுறவங்களையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்க்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த உம்மா கம்யூனிட்டி அப்படின்றது வந்து ஒரு பாலியத்திஸ்டாக வந்து மாற ஆரம்பிக்குது. குறிப்பாக வந்து ஜூஸையும் வந்து இந்த கம்யூனிட்டிக்குள்ள வந்து சேர்க்க ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறமா அந்த முகமது வந்து அந்த மற்ற கம்யூனிட்டியை சார்ந்தவங்க இருக்காங்களே அவங்களோட வழிபாட்டு முறைகள்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க. அவங்களோட ரிச்சுவல்ஸும் கொஞ்சம் கொஞ்சமாக மாடிஃபை பண்ணி இஸ்லாமில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாடிஃபை பண்ணுறாரு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அந்த ஃபாஸ்டிங் மாதிரியான ரிச்சுவல்ஸ் எல்லாமே வந்து கொண்டு வர ஆரம்பிக்கிறாங்க. இந்த கம்யூனிட்டி அப்படின்றது வந்து அக்ரிகல்ச்சர் அப்புறம் வந்து ட்ரேடை வச்சு சர்வைவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த அக்ரிகல்ச்சர் ட்ரேட் மட்டும் இல்லாமல் சில வரிகளையும் வந்து இம்போஸ் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து ஆம்ஸ்ன்ற சகத் வரியை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இது பத்தாவது குறைக்கு இவங்க வந்து மற்ற இடங்களுக்கு வந்து ரைடுக்கு போய் அங்கே இருக்கிற வளங்களை வந்து இவங்க வந்து எடுத்துக்கிட்டு இவங்களோட கம்யூனிட்டியை வந்து டெவலப் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அந்த ரிசோர்ஸஸை வச்சு. ஸோ இதனால் இந்த உமா கம்யூனிட்டிக்குள்ளே வந்து சில பிரச்சனைகள் வருது, அதாவது இவங்க இந்த மாதிரி மற்ற இடங்களுக்கு போய் ரிசோர்ஸை வந்து எடுக்கிறது அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அதில் இருந்த ஜூஸ்க்கு வந்து பிடிக்கலை. அதனால் அந்த உமா கம்யூனிட்டியிலேருந்து ஜூஸ்க்கும் முஸ்லீம்ஸ்க்கும் வந்து ஒரு பிரேக் அப்படின்றது வந்து வர ஆரம்பிக்குது. இதே மாதிரி அவங்க வந்து கான்க்வயர் பண்ணி போகும்போது மெக்கா அப்படின்றதையும் இவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளேயும் முழுசாக வந்து கொண்டு வந்து ஆரம்பிச்சிடறாங்க. இதுக்கப்புறமா முகமதோட பொலிட்டிக்கல் லீடர்ஷிப் அப்புறம் வந்து ப்ரீச்சர்ஸ் அப்படின்றது வந்து இந்த அரபிக் ஃபுல்லாகவே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்குது. இதுக்கப்புறமா இந்த இஸ்லாமியத்துக்கு வந்து கன்வர்ஷன் அப்படின்றத வந்து கொண்டு வராங்க, அதாவது மற்றவங்களையும் இஸ்லாமத்தில் வந்து அதாவது முஸ்லீமாக மாற்றுறதை வந்து கன்வெர்ட் பண்ணுறதை வந்து இந்த கம்யூனிட்டியை சார்ந்தவங்களும் மற்றும் வந்து முகமது எல்லாருமே வந்து ஆதரிக்கிறாங்க. இதில் வந்து முஸ்லீம் சாரி மோஸ்ட்லி வந்து மற்ற ட்ரைபல்ஸை சேர்ந்த குறிப்பாக வந்து அந்த பெண்டோயர்ஸ் இருக்காங்களே அவங்களாமே வந்து இந்த இஸ்லாமுக்கு வந்து கன்வெர்ட் ஆக ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறமா மெதினா அப்படின்றது வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கேபிட்டலாக வந்து மாற ஆரம்பிக்குது. அப்புறம் வந்து மெக்கா அப்படின்றது வந்து ரிலீஜியஸ் சென்டராகவும் வந்து மாற ஆரம்பிக்குது. நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தோம் இல்லையா அந்த காபா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கும், ஒரு ஸ்ட்ரெயின் இருக்கணும், அதில் வந்து ஐடல்ஸ் அதாவது கடவுள் சிலைகள்லாம் வச்சு வழிபட்டுட்டு இருப்பாங்கன்னா அது எல்லாமே வந்து கிளியர் பண்ணுறாங்க. அந்த சிலைகள் எல்லாமே எடுத்துட்டு வெறும் இதாக வச்சு முஸ்லீம்ஸ் வந்து வழிபடுற அதாவது அந்த கோயிலை மட்டுமே நோக்கி கும்பிடுற ஒரு விஷயமா வந்து மாற்ற ஆரம்பிக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த பிக்சரில் தேர்ட்டீன்த் செஞ்சுரியை சேர்ந்த ஒரு பெயிண்டரான அஜிபுல் மக்
அப்துல் காத் அப்படின்ற ஒரு பெயிண்டரோட பெயிண்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பெயிண்டிங் அப்படின்றது ஒன்றும் கிடையாது, இஸ்லாமிக் காஸ்மாலஜியில் உள்ள ஒரு ஏஞ்சலை தான் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஏஞ்சலோட பேர் வந்து ஜிப்ரில் சொல்லப்படுற ஆர்ச்சஞ்சல் கேப்ரியல் அப்படின்றது தான் இந்த ஏஞ்சலோட பேர். இஸ்லாமிக் காஸ்மாலஜியில் மூன்று முக்கியமான விஷயங்கள் வந்து இருக்குது. ஒன்று வந்து ஏஞ்சல், ரெண்டாவது வந்து ஹியூமன்ஸு, மூணாவது வந்து ஜீன்ஸு. ஏஞ்சல்னால் நமக்கு என்ன தெரியும், ஏஞ்சல்ஸ் அதாவது கடவுளுக்கு சாரி ஹியூமன்ஸ்க்கு மேல்பட்டவங்களை வந்து நம்ம ஏஞ்சல்ஸ் சொல்லுவோம். ஹியூமன்ஸ்னால் நம்ம யாருன்னு தெரியும், நம்மளை தான் வந்து ஹியூமன் சொல்லுவோம். இந்த ஜீனஸ் அப்படின்றவங்க மனுஷங்களுக்கும் ஏஞ்சலுக்கும் கீழே இருக்கிறவங்க, அதாவது விலங்குகள் போன்ற மாதிரி இருக்கிறவங்க தான் வந்து இந்த ஜீன்ஸ் ஜீனஸ் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ அந்த மூணு முக்கியமான விஷயங்களில் ஒன்று தான் வந்து இந்த ஏஞ்சல் அப்படின்றது. இந்த ஏஞ்சல் தான் வந்து காடுகிட்டேருந்து முகமதுக்கு வந்து மெசேஜை வந்து எடுத்துகிட்டு போகும் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணுறாங்க. இந்த ஏஞ்சல் வந்து முதல் முதல்ல வந்து பேசின வார்த்தை வந்து ரிடிக்ட் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணுறாங்க. அப்படி இல்லைன்னா இக்குரா அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணுறாங்க. இந்த இக்குரா அப்படின்ற வார்த்தையிலிருந்து தான் குரான் அப்படின்ற வேர்டு வந்து அப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டும் மென்ஷன் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து 632 வந்து முகமது அப்படின்றவர் வந்து இறந்துருவார். இவருக்கு அப்புறமா தான், இவரோட டெத்துக்கு அப்புறமா தான் வந்து அந்த கேலிஃபத் அப்படின்றது வந்து உருவாகும். அந்த லீடர்ஸ் எல்லாமே வந்து வருவாங்க. ஸோ இதை பற்றி நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். ஸோ தேங்க்யூ.